அதனாலதான் இருந்து எடுத்தால் நல்லா இருக்கும். அதனாலதான் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே இல்லை. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் ராதிகா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் வந்து பிரேமா சுந்தரராஜன் மாதாஜி, அதுக்கப்புறம் வந்து உஷா மாதாஜி இல்லைங்களா, செல்வம் பிரபு. ஸோ இப்போ நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால ஸோ லெட் மீ சி பகவான் என்ன கொடுக்குறாரு. நான் கிருஷ்ணா புக் ரீடிங்னு சொல்லிட்டு ஒரு போடுறேன். வெட்னஸ்டேவே வச்சுக்கலாமா? நோ இஷ்யூஸ் இல்ல. வெட்னஸ்டே 6 to 7 போடுறேன் நானு. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. 6 ஓகே PM. மாதாஜி. ஓகே. ஏப்ரல் 11. ஓகே. உங்களோட சேர்ந்து நானும் கிருஷ்ணா புக் இது வரைக்கும் நான் படிச்சதே கிடையாது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே. என்னண்டி பிரபுஜி 2-3 வாட்டி சொல்லிட்டாரு நீங்க கிருஷ்ணா புக் எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கோயில்ல அவங்க எடுக்கிறாங்க. அதான் இல்லைங்களா, யார் வீக்லி ஒன்ஸ் எடுக்கிறாங்களா எப்படி? என்னமோ நான் போறேன்னுக்கு 2-3 நாளும் பார்த்தேன், கேட்டேன். மத்த லாங்குவேஜ்ல வீக்லி ஒன்ஸ் தான் மாதாஜி. அப்படிதான் நினைக்கிறேன். வீக்லி ஒன்ஸ் தானே மாதாஜி, நம்மள வீக்லி ஒன்ஸ் பண்ணிக்கலாம், நோ இஷ்யூஸ் இல்லையா? ஸோ இதுல எல்லா குரூப்லயுமே போட சொல்லிடுறேன் நானு. ஸோ தட் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு போல தெரியும். என்ன மாதாஜி? ஓகே. பகவத்கீதா ஃபர்ஸ்ட் சாப்டர். ஓகே. பிரேயர்ஸோட நம்ம யாராவது பாடல் பாடுறீங்களா? யூ வாண்ட் டு சிங் எனி சாங்? பாடுற மாதிரி இருந்தா பாடுங்க, நாட் அன் இஷ்யூ. பாடவா மாதாஜி? பாடுங்க மாதாஜி, பாடுங்க. கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி பாடின பாட்டு தான் மாதாஜி. பாடுங்க பாடுங்க, நோ இஷ்யூஸ். கொஞ்சம் நீங்க வீடியோ ஆன் பண்ணீங்கன்னா ஐ வில் ஆட் யூ as a ஓகே மாதாஜி. இத வரேன். வீடியோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம், உங்களை நான் ஆட் ஸ்பாட்லைட். எஸ் தமிழ்ல நீங்க ஒரு 2-3 பேராகிராஃப், புஷ்ப மாதாஜி ஒரு 2-3, யாரெல்லாம் தமிழ் வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாம் வாசிங்க, நோ இஷ்யூஸ். ஓகே. எஸ். நான் இப்போ உங்க இங்கிலீஷ்ல ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் வேற உங்களுக்கு எல்லாருக்குமே. ஸோ தட் அதை வாசிக்கும் பொழுது அவங்க அப்படியே பார்த்துட்டே வருவாங்க இல்லையா? ஓகே. தேங்க்யூ மாதாஜி. எனக்கும் அது அப்படியே புரிஞ்சுட்டே வந்துடும். ஓகே. எஸ். அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸ் சொல்லிட்டு நம்ம இந்த செஷன், எல்லாம் வல்ல இறைவன் இந்த யாத்திரையை வந்து நல்ல விதத்துல வந்து நம்ம நிறைவு செய்ய வேண்டும், அதற்கான ஆரோக்கியத்தை வந்து வழங்கட்டும் இல்லையா? பக்தியை வந்து நமக்கு வழங்கட்டும். பக்தி அந்த மனசு வந்து நம்ம பேச பேச அது அனைத்துமே இந்த செவி வழியாக நம்ம வந்து நம்ம ஹிருதயத்துல வந்து தங்குவதற்கான அத்தகைய கருணை வந்து பகவான் நமக்கு புரியட்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனைகளோட நம்ம வந்து இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः.
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ நாம பாகவதத்துல 10வது கேண்டோ சம்மம் போனம் இல்லையா, எல்லாம் வரல இறைவனை பற்றி நாம தெரிந்து கொள்வோம். அதனுடைய சம்மரி தான் இந்த கிருஷ்ணா புக் ரீடிங் ஆக்சுவலி. ஸோ இந்த கிருஷ்ணா புக் ஒரு 2 நிமிஷம், ரொம்ப அர்ஜென்ட் கால் ஒண்ணு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நீங்க ஒரு பாடல் பாடுங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. जय राधे जय कृष्णा जय वृंदवाना श्री गोविंद गोपीनाथ मदन मोहना. जय राधे जय कृष्णा जय वृंदवाना श्री गोविंद गोपीनाथ मदन मोहना. श्याम कुंड राधा कुंड गिरि गोवर्धना कालिंदी यमुना जय जय महवाना. जय राधे जय कृष्णा जय वृंदावन ஸ்ரீ கோவிந்த கோபிநாத மதன மோகனா. வாசிங், நீங்களும் பாடுங்க மாதாஜி என்னோட, நானும் உங்களுக்கு ஏது பாடுறேன். யூ ஆர் வெரி சாஃப்டா பாடுறீங்க. ஐ ஆல்சோ வாண்ட் டு சிங். கண்ணன் சாபலீலா கோயிலோ ஸ்ரீ நந்த நந்தன் கேசி காத வம்சி பாத द्वादश कन्या जहा साबोलीला कोइलो श्री नंद नंद. जय राधे जय कृष्णा जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना. श्री नंद जशोद जय जय गोपगान श्री दामोदि जय जय धेनुवत्सगाना. श्री नंद जशोद जय जय गोपनाना श्री दामोदि जय जय धेनुवत्सगाना. जय राधे जय कृष्णा जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना. जय विष्णु भानु जय कृतिर सुंदरी जय पौर्णमासी जय अभिरनागरी जय वृषभानु जय कृति जय पौर्णमासी जय अभिरनागरी. जय राधे जय कृष्णा
जय वृंदावन जय श्री गोविंद गोपीनाथ मदन मोहन जय जय गोपीश्वर वृंदावन माज जय जय कृष्ण ढकाबतु द्विजराज जय जय गोपीश्वर वृंदावन माज जय जय कृष्ण शक बधु ध्वजराज जय आदि जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहन जय राम गाता जय रोहिणी नंदन जय जय वृंदावन बसी चट जान जय राम गाता जय रोहिणी नंदन जय जय वृंदावन बासी जट जान जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहन जय द्विज पत्नी जय नाग कन्यगण भक्ति तेजहरा पैलो गोविंद चरण जय जय द्विज पत्नी जय नाग कन्या जनगण भक्ति तेजहरा पैलो गोविंद चरण जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहन शिरसा मंडल जय जय राधा श्याम जय जय रासलीला सर्व मनोरम श्रीरास मंडल जय जय राधा श्याम जय जय रासलीला सर्व मनोरम जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहन जय जयोज्ज्वल रस सर्वरस सार प्रक्रिया भावे प्रचार जय जय ज्वल रस सर्वरस सार प्रक्रिया भावे जह प्रचेत प्रकार जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहन yes. श्री जानव पद पद पद्म कृपुरियो स्मरण दिनो कृष्ण दासा को हे नाम संकीर्तन श्री जानव पद पुरियो स्मरण दिन कृष्ण दासे को हे नाम संकीर्तन जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहन जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहन हरे कृष्णा
Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Thank you Mataji for giving this wonderful song. First time நான் வந்து இந்த பாடல் பார்த்த உடனே எனக்கு பாடணும்னே தோணிடுச்சு எனக்கு. நல்லா இருக்கும் மாதாஜி, ரொம்ப சாஃப்டா பாடுறது ரொம்ப நல்லா இருக்கும் அது. ஆமா, ரொம்ப அழகா. மாதாஜி மாதாஜி கோடி நமஸ்காரம் மாதாஜி, நாங்களும் ரொம்ப அருமையா பாடினோம் மாதாஜி. உங்களுக்கு கோடி நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப ஆனந்தம் மாதாஜி. மாதாஜி அதிலேயே மூடிட்டாங்க. எல்லாருக்கும் அப்படியே ஆனந்த கண்ணீர் வந்து நாங்களும் உங்களோடயே எனக்கும் ஒரு 2 டிராப்ஸ் வந்துடுச்சு கண்ணு தண்ணி. அதாவது கிருஷ்ணருடைய பாடல், சில பாடல் எல்லாம் கேட்கும் போது மனசு ரொம்பவுமே லயித்து விடுகின்றோம் இல்லையா, பக்தி வந்து விடுகின்றது. சோ அந்த மாதிரி இந்த மாதிரி பாடல்கள்ல நாம லயித்து விட வேண்டும். அப்பதான் நம்ம கிட்ட கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. நோ மாதாஜி, இதெல்லாம் பகவானுடைய ஆசிகள். நம்மது எல்லாமே வந்து எல்லாம் அவருடைய ஆசிகள். NND பிரபுஜியுடைய அனுகிரகம். So everything we have to glorify him only, NND Prabhuji. Okay, he has given the wonderful opportunity. இது 3rd year நம்ம வந்து இனிமே வந்து, அதாவது 2020 ஸ்டார்ட் பண்ணது, இப்போ வந்து 2023ல இருக்கோம் நம்ம இல்லையா. 3 வருஷமா நம்ம வந்து இந்த இதுல பாதையில போயிட்டே இருக்கோம் நம்ம. பகவானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் நல் ஆரோக்கியத்தை கொடுத்து உங்களுக்கு எப்பவுமே பக்தி சேவை செய்வதற்கான. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப நல்ல பாட்டு, மென்மையான பாட்டு மாதாஜி, ரொம்ப அழகான பாட்டு இல்லையா. இது பாடலினுடைய பொருள் சொல்றேன் மாதாஜி. கண்டிப்பா வாசிங்க மாதாஜி. எஸ் குட். இங்க இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே நான் ஸ்க்ரால் பண்ணேன். எஸ் வாசிங்க. இது தமிழ்ல இருக்கு மாதாஜி. நீங்க தமிழ்ல வாசிங்க, நான் இங்க பாக்குறேன். பாடலின் பொருள். பாடல் 1. ராதை வாழிய, கிருஷ்ணர் வாழிய, தெய்வீக காடுகளை கொண்ட விருந்தாவனம் வாழிய. விருந்தாவனத்தின் 3 முக்கிய விக்கிரகங்களான ஸ்ரீ கோவிந்தர், ஸ்ரீ கோபிநாதர், ஸ்ரீ மதன மோகனர் வாழிய வாழியவே. 2வது, சியாம குண்டலம் வாழியவே, சியாம குண்டம் வாழிய, ராதா குண்டம் வாழிய, கோவர்த்தன மலை வாழிய, யமுனை நதி வாழியவே. கிருஷ்ணரும் பலராமரும் தங்களது பாலிய லீலைகளை அரங்கேற்றிய மகாவனம் வாழிய வாழியவே. 3. கிருஷ்ணகேசி அரக்கனை கொன்ற கேசி படித்துறை வாழிய. கிருஷ்ணர் தமது புல்லாங்குழலை வாசித்து கோபியர்களை கவர்ந்த வம்ஷி வடம் வாழியவே. விரஜ தாமத்தின் 12 காடுகள் வாழியவே. இந்த இடங்கள் யாவும் நந்தரின் மகனான ஸ்ரீ கிருஷ்ணர் தமது லீலைகளை புரிந்த இடங்களாகும். 4. கிருஷ்ணரின் தெய்வீக பெற்றோரான நந்தரும் யசோதையும் வாழியவே. ஸ்ரீமதி ராதாராணிக்கும் அனங்க மஞ்சரிக்கும் அண்ணனாக திகழும் ஸ்ரீதாமா முதலிய கோவர்கள் வாழியவே. விரஜத்தின் பசுக்களும் கன்றுகளும் வாழியவே. 5. ராதையின் தெய்வீக பெற்றோரான விருஷபானுவும் அழகிய கீர்த்திதாவும் வாழியவே. சாந்தினி பனி முனியின் தாயாரும் மதுமங்கலர் மற்றும் நந்தி முகியின் பாட்டியும் தேவரிஷி நாரதரின் அன்பிற்குரிய சிஷ்யையுமான பௌர்ணமாசி வாழியவே. விரஜதாமத்தின் ஆயர்குல இளம் பெண்கள் வாழியவே. 6. விருந்தாவன தாமத்தை பாதுகாப்பதற்காக அங்கு வசிக்கும் கோபீஸ்வர சிவன் வாழியவே. கிருஷ்ணருடன் விளையாடும் பிராமண தோழரான மதுமங்கலர் வாழியவே. 7. பலராமர் தமது ராச நடனத்தை அரங்கேற்றிய ராம படித்துறை வாழிய. ரோகிணியின் மகனான பகவான் பலராமர் வாழியவே. விருந்தாவனத்தில் வசிப்பவர்கள் அனைவரும் வாழிய வாழியவே. 8. கர்வமிக்க வேத பிராமணர்களின் மனைவியர் வாழியவே. காளிய நாகத்தின் மனைவியர் வாழியவே. அவர்கள் தூய பக்தியினால் பகவான் கோவிந்தரின் தாமரை திருவடிகளை அடைந்தனர். 9. ஸ்ரீ கிருஷ்ணர்
ராச நடனத்தை அரங்கேற்றிய இடம் வாழிய. ராதா சியாமர் வாழியவே. பகவான் கிருஷ்ணருடைய எல்லா லீலைகளிலும் மிகவும் இனிமையான தெய்வீக ராச நடனம் வாழிய வாழியவே. 10. தெய்வீக பரக்கீய பாவத்தின் வடிவில் ஸ்ரீ கிருஷ்ணரால் விருந்தாவனத்தில் பிரச்சாரம் செய்யப்பட்டதும் எல்லா ரசங்களிலும் தலை சிறந்ததுமான சிருங்கார ரசம் வாழிய வாழியவே. 11. நித்யானந்த பிரபுவின் துணைவியான ஸ்ரீ ஜானவா தேவியின் தாமரை திருவடிகளை நினைத்தபடி மிகவும் வீழ்ச்சியுற்ற இந்த சேவகன் திருநாம சங்கீர்த்தனத்தை பாடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப அற்புதமான விளக்க உரை. சோ இந்த பாடல் கண்டிப்பா நான் ஐ ஹாவ் டு மேக் எ புக் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். ரொம்ப ஈஸியா இருக்கு. அந்த அந்த என்னது அந்த ரொம்ப மெலோடியஸா பாடினா ரொம்ப அற்புதமா வரும். நம்ம எல்லாருக்கும் பக்தியும் மேன்மேலும் பெருகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. கீர்த்தனைகள் எப்பவுமே நம்மள வந்து தூய்மைப்படுத்தும். அதனால்தான் சங்கீர்த்தனத்தை வந்து நம்ம என்னைக்குமே பாடிண்டே இருக்கணும். ஸோ மனசளவுல நம்ம வீட்டுல கூட ஈவினிங்கோ இல்ல வந்து நமக்கு எப்பெல்லாம் முடியறதோ பகவானுடைய புகழாரங்களை பாடுவதற்கு நாம பிரயத்தனிக்க வேண்டும் இல்லையா? சோ முதல் அத்தியாயம் த அட்வென்ட் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. அதாவது யாரு இப்ப மல்லிகா மாதாஜி நீங்க ஒரு மூணு பேராகிராஃப் நீங்க வாசிங்க. அதுக்கப்புறம் நம்ம இவங்க புஷ்பா மாதாஜி வாசிப்பாங்க. ஓகே மாதாஜி. எஸ். அத்தியாயம் 1. கிருஷ்ணரின் வருகை. இந்த உலகம் ஒரு காலத்தில் பல்வேறு அரசர்களின் தேவையற்ற சேனைகளின் குவியல் காரணமாக பெருஞ்சுமை சுமந்து வந்தது. இந்த அரசர்கள் உண்மையில் அரக்கர்கள். தம்மை தாமே அரச வம்சத்தினராக பிரகடனம் செய்து கொண்டவர்கள். இவ்வாறு நிலையிழந்த பூமியின் அதிதேவதையான பூமி தேவி அரக்கர்களான அரசர்களால் தனக்கு நேரிட்ட தொல்லைகளை பொறுக்க முடியாமல் பிரம்மதேவனிடம் முறையிடச் சென்றாள். அவள் ஒரு பசுவின் வடிவை மேற்கொண்டு கண்களில் நீர் மல்க பிரம்மனின் முன் போய் நின்றாள். அவள் துயரத்தில் ஆழ்ந்திருந்தாள். அவளின் அழுகை பிரம்மனின் அனுதாபத்தை பெறக்கூடியதாய் இருந்தது. மண்ணுலகின் துக்ககரமான நிலையை அவள் எடுத்துரைத்தாள். அதை கேட்ட பிரம்மன் மிகவும் வருத்தமடைந்து பகவானான விஷ்ணு வசிக்கும் பார்க்கடலை நோக்கி புறப்பட்டார். மற்ற தேவர்களும் சிவபெருமானின் தலைமையில் பிரம்மனுடன் புறப்பட்டார்கள். பூமியும் பின் சென்றால் பார்க்கடலின் கரையை அடைந்ததும் முன்பு பரமான பன்றியின் வடிவத்தை மேற்கொண்டு பூமியை காப்பாற்றிய பகவானான விஷ்ணுவை துதிக்க தொடங்கினார்கள். வேத மந்திரங்களில் புருஷ சுத்தம் எனும் ஒரு குறிப்பிட்ட வகையிலான துதி உள்ளது. பொதுவாக தேவர்கள் புருஷோத்தமனும் முழுமுதற் கடவுளுமான விஷ்ணுவை வழிபடும் போது புருஷ சுத்தத்தை உச்சாடனம் செய்வார்கள். ஏதாவது ஒரு கிரகத்தில் தொல்லைகள் நேரும் போது அந்த கிரகத்தின் அதிதேவதை பிரபஞ்சத்தின் உயர் அதிகாரியான பிரம்மனை சென்று காணலாம் என்பது இதனால் தெரிய வருகிறது. பிரம்மன் உன்னத பகவானான விஷ்ணுவிடம் செல்லலாம். ஆனால் நேரில் அவரை காணாமல் பார்க்கடலின் கரையில் நின்று முறையிட வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் ஸ்வேத தீபம் எனும் ஒரு கிரகம் உள்ளது. அந்த கிரகத்தில் பார்க்கடல் ஒன்று உண்டு. இப்பூமியில் உப்பு நீரை கொண்ட சமுத்திரம் இருப்பது போல் மற்ற கிரகங்களில் பலவேறுபட்ட சமுத்திரங்கள் இருப்பதாக வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். ஓரிடத்தில் பார்க்கடலும், ஓரிடத்தில் எண்ணெய் கடலும், ஓரிடத்தில் மதுக்கடலும், மேலும் பல வகையான கடல்களும் உள்ளன. தேவர்கள் க்ஷீரோகதாச சாயி விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்கு புருஷ சுத்தத்தை இசைப்பது வழக்கம். அவர் பார்க்கடலில் படுத்திருப்பதால் க்ஷீரோகதாசாயி விஷ்ணு எனப்படுகிறார். இந்த உலகில் தோன்றும் அவதாரங்கள் எல்லாம் முழுமுதற் கடவுளான அவரின் வழியே தோன்றுகிறது. புருஷோத்தமனுக்கு தேவர்கள் புருஷ சுத்தத்தை இசைத்து வழிபாடு நடத்திய பின்னரும் அவரிடமிருந்து எவ்வித செய்தியும் கிடைப்பதாக தோன்றவில்லை. பின்னர் பிரம்மா தானே தியானத்தில் அமர்ந்தார். அப்போது விஷ்ணுவிடமிருந்து பிரம்மாவுக்கு ஒரு செய்தி கிடைத்தது. பிரம்மன் அச்செய்தியை மற்ற தேவர்களுக்கு அறிவித்தார். வேத அறிவு பெறும் முறை அது. வேத அறிவு முழுமுதற் கடவுளிடமிருந்து முதலில் பிரம்மனால் இதயத்தின் வழியே பெறப்படுகிறது. தேனே பிரம்மகிருதா என்று ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் கூறப்பட்டுள்ளது. வேதங்களின் பரமான அறிவு பிரம்மனுக்கு அவரின் இதயத்தின் மூலமாக வழங்கப்பட்டது. அதுபோலவே இங்கும் விஷ்ணு அனுப்பிய செய்தியை பிரம்மனால் மட்டுமே புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் அதை தேவர்களுக்கு அளித்து அவர்களை செயல்பட செய்தார். அந்த செய்தியாவது முழுமுதற் கடவுள் தன் வலிமை மிக்க உன்னத சக்திகளுடன் வெகு விரைவில் பூவுலகில் தோன்றுவார். அசுரர்களை அழித்து பக்தர்களை காப்பாற்றும் பணியை நிறைவேற்ற அவர் பூமியில் இருக்கும் வரை தேவர்களும் அங்கிருந்து அவருக்கு உதவ வேண்டும்.
அவர்கள் எல்லோரும் உடனடியாக யது வம்ச குடும்பங்களில் பிறவியெடுக்க வேண்டும். அந்த வம்சத்தில் பகவானும் தோன்றுவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகான பாரம் சம்மரி சொல்றேன் நானு. ஏன்னா தமிழ் ஆல்ரெடி நீங்க நல்லா படிச்சதுனால அதை நான் ரொம்ப விளக்க வேண்டி இருக்காது. சோ பூமி பாரம் தாங்க முடியாமல் பூதாய் வந்து என்ன அந்த காலத்துல அசுரர்களும் வந்து அரசாண்டார்கள் இல்லையா? அதனால டிமன்ஸ் அவங்களே அரசர்களாக வந்து தங்களை வந்து பிரகடனப்படுத்தி கொண்டு இந்த அரக்கர்கள் ஆண்டால் எப்படி இருக்கும்? இந்த பூமி ரொம்பவுமே கடுமையான நிலையில தான் இருக்கும். பக்தர்களுக்கு இன்னல்கள் இல்லையா? அதே மாதிரி வந்து அதர்மம் என்பது தழை தோங்கும், தர்மம் என்பது குலையும். சோ இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் பட்சத்துல பூதாயால அந்த பாரத்தை வந்து தாங்க முடியவில்லை. அதனால அவள் என்ன செய்கின்றார்? அதாவது இந்த 17 லோகங்கள்ல பிரம்ம லோகம். சோ பிரம்மரிலிருந்தான் 2ஆம் படைப்பே வந்து அதாவது விசர்க்கமே படைக்கப்பட்டது. அவரிடம் சென்று முறையிடுகின்றாள். சோ பிரம்மரும் என்ன செய்கின்றார்? பார்க்கடலை நோக்கி நீங்க இந்த கோலோக சாட்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு அண்டத்திற்குள்ள பார்க்கும் பொழுது அதாவது துருவ நட்சத்திரம்னு இருக்கும். அது பக்கத்துல வந்து ஷீரோத கஷாய் மில்கி ஓஷன் அங்க இருக்கும். நீங்க சார்ட் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா என்கிட்ட இருந்தாலே நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். பார்க்கடல் என்பது நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் இருக்கக்கூடிய ஒன்று. ஓகே, இங்க காணும் பொழுது இந்த இடத்துல இன்னும் நம்ம பெருசா பண்ணி பார்த்தோம்னா இங்க இருக்கா ஷீரோத கஷாய் விஷ்ணு தெரியுது துருவ மாதாஜி. லோகத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா போல் ஸ்டார். இதுதான் வந்து பார்க்கடல். இந்த பார்க்கடல் வேறு, நாம இந்த கோலோகத்துல வந்து இந்த ஸ்வேத தீபம் இருக்குல்ல இது வேறு. இங்க வந்து சுரபி பசுக்கள் கிட்ட இருந்து தானாகவே சுரக்கின்ற பால் தான் வந்து அதாவது கோலோகத்தை சுற்றி வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஓஷன் மாதிரி இருக்கிறது இல்லையா? கடல் போன்று இருக்கக்கூடியது அது வேற பார்க்கடல். இது வந்து ஒவ்வொரு அண்டத்திற்குள்ள வந்து இருக்கக்கூடிய ஒன்று. இந்த பௌதிக உலகத்துல ஓஷன் ஆஃப் மில்க் அண்ட் வித்தின் தட் ஓஷன் there is an idol called as ஸ்வேத தீபம். அதையும் நாம் அங்கேயும் மேல என்ன சொல்றோம்? இது அந்த சுத்தி இருக்கிறது வந்து ஸ்வேத தீபம் என்றுதான் சொல்கின்றோம் இல்லையா? அந்த வெண்மையான பாகத்தை. சோ அது எல்லாமே அதை சுற்றி கோலோகத்தை சுற்றி பால் கடல். சோ பார்க்கடல் இருக்கின்றது. அது அந்த சுரபி பசுக்கள் இருந்து வரக்கூடிய பால். அது ஷீரோத கஷாயம் வெண்மைதான் மாதாஜி. எஸ், ஷீரா என்றாலே பால். அதாவது சமஸ்கிருதத்துல ஷீரா அப்படின்னா வந்து ஷீரா என்றாலே பால். சோ ஷீரோத கஷாய் விஷ்ணு அவர் தான் நம்முடைய ஹிருதயத்துல இருக்கிறவர். ஆக்சுவலி சூப்பர் சோல் இஸ் சிச்சுவேட்டட் இன் எவ்ரிஒன்ஸ் ஆன் அண்ட் ஈவன் வித்தின் த எவ்ரி ஆட்டம். ஒவ்வொரு அணுவிலும் அதாவது பரமாத்மாவாகவும் இருப்பவர். இப்படிதான் அவர் வந்து படுத்திருப்பார், பார்க்கடல்ல உட்கார்ந்திருப்பார், படுத்திருப்பார். நம்ம கூட ஒரு 8வது சாப்டர் 7வது சாப்டர்ல நீங்க ஸ்லைட்ல பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே பிரார்த்தனைகள், சிவன் பிரம்மா எல்லாம் பிரார்த்தனைகள் அந்த பார்க்கடலை நோக்கி பண்ற அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் நீங்க கூட பார்த்திருக்கலாம் இல்லையா? அந்த ஸ்லைட்ஸ்ல வரும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு முறையிடுதல் வரும் பொழுது நம்ம அதையும் ஒரு வாட்டி பார்க்கலாம். ஸோ இதை நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாருமே எப்போ ப்ராப்ளம் வந்தாலுமே பகவான்கிட்ட போய் முறையிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய வழக்கம் இல்லையா? ஸோ எல்லாருமே போய் சேர்ந்துட்டு கடைசியில விஷ்ணுவிடத்தில் தான் செல்வார்கள். விஷ்ணு தான் வந்து மீண்டும் அவதாரம் எடுத்து எல்லாரையுமே அதாவது அதர்மத்தை அழித்து தர்மத்தை ரட்சித்து இல்லையா பக்தர்களை காப்பதற்காக தான் மெயினா வர்றதே. பகவான் வந்து இதுலதான் இருக்கான்றத ஒரு வாட்டி பார்த்துடலாம். 7th சாப்டர் 8th சாப்டர்லயே வரும்னு நினைக்கிறேன். எஸ், இங்க இந்த பிக்சர் பாத்தீங்க இல்லைங்களா? ஸோ இந்த பிக்சர் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஸ்லைட் ஷோல பாக்குறேன்.
ஸோ இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். ஸோ இதுக்கு அடுத்த ஸ்லைடு கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா, ஸோ உட்காந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு ஸ்லைடு இருக்கும். பிரம்மர் வந்து இந்த ஸ்லைடு இதுல இல்லைன்னு நினைக்கிறேன், 8th சாப்டர்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அதாவது ஷிரோத கஷாய் விஷ்ணு இடத்தில் சென்று முறையிடுவார்கள். ஸோ அந்த பார்க்கடல் கரையோரம் சென்று அவருக்கு வந்து பகவானுக்கு புகழாரங்களை சூட்டுவார்கள். அதுதான் இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். ஓகே, இப்ப நாம இந்த இதுக்குள்ள போகலாம். இந்த மாதிரி பூமி தாய் வந்து பசு ரூபத்தை ஏற்றுக்கொண்டு இல்லையா, சோ மேலும் தேவர்களோட வந்து சேர்ந்து அவளும் செல்கின்றார். யாரிடத்தில் வந்து விஷ்ணுவிடம். வேத மந்திரத்துல வந்து புருஷ சுக்தம், ஈவன் நாம பாகவதம்ல கூட புருஷ சுக்தம் பற்றி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஒன் ஆஃப் ஐ திங்க் செகண்ட் கேண்டோல வருதுன்னு நினைக்கிறேன், இஃப் ஐம் ரைட். புருஷ சுக்தம் என்பது செகண்ட் கேண்டோல வருது. சோ புருஷ சுக்தத்தை எஸ் படிச்சிருக்கோம், பாகவதம்ல வந்து வருகின்றது. நம்ம அதையும் நாம படிச்சிருக்கோம். நம்ம மீண்டும் ஒரு முறை நீங்க ஃப்ரீயா இருக்கும்பொழுது போயிட்டு ரெஃபரன்ஸ் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு அது காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் புருஷ சுக்தா கன்ஃபார்ம்ட் இதுதான். ஸோ இது நம்ம படிச்சிருக்கோம். இது வந்து ஓகே, விராட் புருஷரை பற்றி. விராட் புருஷர் வேற யாரும் இல்லை இல்லையா, நம்ம அதாவது கர்ப்போத கஷாயி விஷ்ணு இல்லையா. அவரை பற்றி தான் நாம வந்து படிக்கின்றோம். புருஷ சுக்தம் வந்து சொல்லப்படுகின்றது. இட் இஸ் அண்டர்ஸ்டுட் predominant deity of every planet. ஒவ்வொரு அண்டத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் இருப்பார். ஸோ முதல்ல படைக்கிறது யாரு, பிரம்மா இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பிற தேவர்கள் எல்லாருமே படைக்கப்படுகிறார்கள். there is a planet within this unit, அதாவது ஸ்வேத தீபம், அந்த பார்க்கடல் இல்லையா. and on that planet there is a ocean of milk. it is understood that various Vedic literature, so there is a ocean of salt. நம்ம எல்லாம் இருக்கிறது எல்லாமே அதாவது கடல் நீர், உப்பு கரிக்கிற நீர் தான் நம்ம பாக்குறது. அது மாதிரி வெவ்வேறு விதமான அதாவது அதாவது சமுத்திரங்கள் உண்டு. அதாவது நீர் இருக்கக்கூடிய சமுத்திரம், அதே மாதிரி எண்ணெய் இருக்கக்கூடிய சமுத்திரம், அதே மாதிரி வந்து மது இருக்கக்கூடிய சமுத்திரம், அது மாதிரி பல்வேறு திரவியங்கள் இருக்கக்கூடிய சமுத்திரங்கள் வந்து வெவ்வேறு அண்டத்திற்குள்ள உண்டு என்பது வந்து வேத சாஸ்திரங்கள் அதாவது மேற்கோள் காட்டி நம்ம பிரபுபாதர் அவர்கள் இந்த இடத்துல வந்து அழகாக எடுத்துரைக்கின்றார். புருஷ சுக்தா இஸ் ஸ்டாண்டர்ட் பிரேயர். இது பகவானை வந்து எழுப்பணும் இல்லையா, அவரை அப்பீஸ் பண்ணணும், அவரை வந்து நம்ம வந்து புகழாரங்கள் சூட்டுவது, மேன்மை அவருடைய குளோரிபிகேஷன் இல்லையா. சோ அந்த மாதிரி மங்களங்களை பாடுவது, பகவானுடைய திருமங்களங்களை பற்றி பாடுவது, அது அந்த மாதிரி செய்யும்போது பகவானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து அதாவது அவரும் என்ஜாய் பண்றார் இல்லையா. சோ மேலும் அவரும் வந்து எழுந்து கொள்கிறாரா, அதாவது he is always manifesting. அவரும் வந்து ஷிரோத கஷாய் விஷ்ணு. So because he is lying in the ocean of milk, he is called as Shiroda Kashayi Vishnu. Shira என்றால் பால். So பார்க்கடலில் படுத்து கொண்டிருப்பதால் அவருக்கு ஷிரோத கஷாய் விஷ்ணு என்று நாமம். He is of the form of பகவான் மாதிரிதான், with all through whom all incarnation within this universe appear. இந்த பிரபஞ்சத்தில் பாத்தீங்கன்னாக்கா அவதாரங்கள் எல்லாம் நிகழும் பொழுது, இங்கேயும் ஒரு வாட்டி நம்ம ரெஃபரன்ஸ் பார்த்துக்கணும். ஸ்வயம் கிருஷ்ணா கோலோகத்துல இருக்கார், அவர் அங்கிருந்து இங்க வர்றதே கிடையாது இல்லையா. இங்க வரக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த விலாச இந்த விரிவாக்கம் இல்லையா, அதுல இருந்து தான் வராங்க. சோ அப்படி வரும்பொழுது இந்த சிரோத கஷாய் விஷ்ணுனுடைய விரிவங்கம் தான், அதனுடைய விஷ்ணுனுடைய அம்சம் தான் கிருஷ்ணருக்குள்ள இருக்கும் பொழுது, அதாவது ஒரு அரக்கர்களை வதைப்பது எல்லாமே விஷ்ணு தத்துவங்கள் தான். சோ அதனால அதாவது கிருஷ்ண தத்துவத்துல வந்து அவர் எதையுமே வதைக்கிறது கிடையாது. அவர் வெறுமே கோபீஸ் இல்லையா, அது மாதிரி வந்து மாடு மேய்க்கிற சிறுவனாகவும் இல்லையா. சோ அந்த லீலைகள் தான் அவர் செய்தது எல்லாமே, அந்த மாதிரி லீலைகள். மேலும் வந்து ஐ திங்க் நீங்க எல்லாரும் இப்போ சைத்தன்யதாரி இவரது கபில தேவரது அவரது உங்களுக்கு கிளாஸஸ் கேட்டுன்னு இருக்கீங்க இல்லையா. லாஸ்ட் வீக் தாரணி மாதாஜி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஸ்வயம் கிருஷ்ணா எப்பவுமே கோலோக விருந்தாவனத்துல இருந்தே இருக்கார். அதாவது விருந்தாவனத்துல அவர் விட்டு செல்லவே இல்லை, ராதை விட்டு செல்லவே இல்லை. வெறுமனே வந்து அவருடைய விரிவங்கமா இருக்காத விஷ்ணு தத்துவமா இருக்கிறவங்க மட்டும்தான் அவர் வந்து மதுராவை நோக்கி சென்றார் அப்படிங்கறத வந்து அந்த விளக்க உரையில வந்து அழகாக கொடுக்கப்பட்டிருந்தது இல்லையா. சோ நிறைய அம்சங்களை கலந்தவர் தான் கிருஷ்ணர். அதாவது ஸ்வயம் கிருஷ்ணா இஸ் இன் கோலோகா. ஆனா இங்கே இந்த பிரபஞ்சத்துக்கு வரும்பொழுது அநேக அம்சங்களோடு கலந்துதான் அவர் வந்து கிருஷ்ணராக வந்தார். சோ விஷ்ணுனுடைய அம்சமும் உண்டு. ஹரே கிருஷ்ணா.
இது பிருந்தாவனத்துல இருக்கிறப்போ நிறைய அரக்கர்களை எல்லாம் வதம் பண்ணுவார்ல அப்ப இருந்தாரு. அப்ப வந்து அவரோடு இருந்த அந்த விஷ்ணு தத்துவம் வந்து அதை எங்க வதைத்தல் எனக்கூடிய செயல் ஏற்பட்டதோ அங்க எல்லாமே விஷ்ணு தத்துவங்கள் தான். எஸ், ஹி இஸ் இன் தி ஃபார்ம் ஆஃப் விஷ்ணு தத்துவம் தான் வந்து, அதாவது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு வாசுதேவர் தான் வந்து அழிச்சதா சொன்னாங்க. இப்பதான் சைத்தன்ய சரிதாமத்துல ராதிகா மாதாஜி சொன்னாங்க. அதாவது கிருஷ்ணர் வந்து அழிக்க மாட்டாரு, வாசுதேவரா இருக்காரு இல்லையா, அவருதான் வந்து அதெல்லாம் வதம் பண்றாரு. நரகாசுரன் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து ஆமா வாசுதேவ கிருஷ்ணர் தான் அழித்தது. சோ லார்ட் பிரம்மா பர்சனாலிட்டி. சோ அவர் வந்து புருஷ சுக்தம் பாடின பிறகு கூட பகவான் வந்து, அதாவது அப்பியர்டு, ஹர்ட் நோ ரெஸ்பான்ஸ், எந்த பதிலும் வரல. அதனால வந்து பிரம்மர் வந்து தியானத்துல உட்கார்றார். அவருக்கு ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுனுடைய அதாவது மெசேஜ், அதாவது செய்தி ஒன்று அவருக்கு வருகின்றது. பிரம்மா தென் பிராட்காஸ்ட், அதை எல்லாருக்குமே வந்து பிற தேவர்களுக்கும் எடுத்துரைக்கின்றார். தட் இஸ் த சிஸ்டம் ஆஃப் ரிசீவிங் வேதிக் நாலேஜ் இல்லையா. சோ அந்த காலகட்டத்துல வந்து கிருஷ்ணர், அதாவது பிரம்மா, அந்த மாதிரி வந்து நாரதர், இப்படிதான் நம்ம வந்து இந்த பரம்பரா சிஸ்டம்ல தான் வந்து நம்ம வந்து இந்த வேத ஞானத்தை நாம வந்து பெற்றோம். சோ வேதிக் நாலேஜ் இஸ் ரிசீவ்ட் ஃபர்ஸ்ட் பை பிரம்மா இல்லையா, பகவானிடத்திலிருந்து த்ரூ த மீடியம் ஆஃப் ஆர்ட். நம்ம பாகவதத்துல கூட இதுதான் நம்ம படிச்சிருக்கோம், இஃப் யூ ரிமெம்பர் இல்லையா. சோ அவருடைய ஹிருதயத்திலிருந்து செகண்ட் கேண்டோ 2.9 சாப்டர் நீங்க மீண்டும் போய் ஒரு வாட்டி பாத்தீங்கன்னாக்கா யூ வில் பி ஏபிள் டு கெட், அதாவது 9வது அத்தியாயத்துல வந்து 9வது சாப்டர்ல உங்களுக்கு வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரே நிமிஷம். யாரு எழுதுறா? ஓகே, I have signed. Okay, I have signed already. You fill it. இங்கே அதுதான் தேன பிரம்மா ஹிருதயா ஆதி காவியக, அதாவது ஹிருதயம், அவருடைய ஹிருதயத்திலிருந்து தான் வந்து அனைத்துமே, அது வேத ஞானத்தை வந்து பகவான் வழங்குகின்றார். மேலும் பிரம்மர் அப்ப கூட 1000 யுகங்கள் வந்து தியானம் தனத்துல உட்கார்ந்து பகவான் வந்து, அதாவது எங்கே தரிசனம் கொடுத்தார், அவருடைய ஹிருதயத்துல தான் கொடுத்தார். அது கர்ப்போத கஷாய விஷ்ணு, அதாவது ரத்தினங்கள் பதித்த அந்த இதுல ஆசனத்துல உட்கார்ந்து அந்த அதாவது கர்ப்போத கஷாய் விஷ்ணு வந்து அவருக்கு வந்து காட்சி அளித்தார் என்பது நம்ம படிச்சிருக்கோம். நம்ம மீண்டும் ஒரு முறை நீங்க பாகவதத்தை ரிவைஸ் பண்ணீங்கன்னாக்கா இதை நன்னா அதை அப்படியே மேப் பண்ணிக்கலாம். சோ வேத ஞானத்தை வந்து உள்ளுக்குள்ள இருந்துதான் பகவான் அவருக்கு போதித்தார் என்பதை இந்த இடத்துல நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த சேம் வே ஒன்லி பிரம்மா கூட அண்டர்ஸ்டாண்ட் த மெசேஜ் டிரான்ஸ்மிட்டட். சோ பிரம்மர் ஒருத்தரால மட்டும்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். ஹி பிராட்காஸ்ட் டு த தேவதாஸ் இல்லையா, அது இமீடியட்டா வந்து தேவதைகளுக்கு எல்லாமே, தேவர்களுக்கு எல்லாம் எடுத்துரைக்கின்றார். தி சுப்ரீம் பர்சனாலிட்டி அவர் என்ன எடுத்துரைத்தார் என்பது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பகவான் வெகு, அதாவது சீக்கிரத்துல வந்து இந்த பூமியில வந்து அவதரிக்க போகின்றேன். சோ வித் சுப்ரீம் பவர்ஃபுல் பொட்டன்சிஸ், ஆற்றல்கள் இல்லையா, உயர்வான ஆற்றல்களோட வந்து அவர் அதாவது அவதரிக்க போகின்றார். As long as he remained on the earth planet to execute his mission of annihilating the demons and establishing the of devotees, demigods should also remain there to assist him. அதனால தேவர்கள் எல்லாரும் கூட வந்து இந்த புவியில வந்து இருக்க வேண்டும். எதுவரைக்கும் பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை ரட்சித்து, அதே மாதிரி வந்து பக்தர்களை ரட்சித்து தர்மத்தை நிலைநிறுத்துவது, இந்த 3 செயல்கள் அவர் புரியும் பொழுது தேவர்களும் இந்த பிரபஞ்சத்தில் அங்கே இருக்க வேண்டும், பகவானுக்கு துணை புரிய வேண்டும். They should all immediately take birth in the family of Yadu dynasty. அதாவது எது வம்சத்துல வந்து அவர்கள் பிறவி எடுக்க வேண்டும் என்பதும் பகவான் வந்து அவர்களுக்கு கட்டளையிட்டார். wherein the Lord would also appear due in course of time. அதே எது வம்சத்துல தான் பகவானும் அவதரிக்க போகின்றார் இன்னும் சில காலகட்டத்துல. The supreme personality of God himself, Krishna, would appear as the son of Vasudeva. அதாவது வசுதேவருடைய மகனாக அவதரிப்பேன். Before his appearance, all the demigods along with their wives should appear in different pious families in the world just to assist the Lord in executing his mission. அதாவது பகவானுடைய செயல்கள் எல்லாமே வந்து செயல்படுத்த வேண்டும் இல்லையா. அவர் இந்த பிரபஞ்சத்தில் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக அநேக செயல்கள் உண்டு அவர் ஈடுபடுகின்றார். அதையெல்லாம் வந்து யார் சப்போர்ட் பண்ணணும், இங்க வந்து தேவர்கள் அப்படிங்கறதும் இந்த இடத்துல வந்து எக்ஸாக்ட் வேர்ட் யூஸ் இஸ்
தத் பிரியார்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரியார்த்தம் இல்லையா? பிரியார்த்தம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஸ்வாசம் என்று கூட நம்ம சொல்லலாம். அதாவது அவங்க சகாக்களோட இல்லையா பிரியார்த்தம். which means demigod should appear on the earth in order to please the Lord இல்லையா? அவரை பிரீத்தி செய்வது இல்லையா? so please the Lord எல்லாமே எப்பொழுதுமே பகவானை நம்ம பிரீத்தி கொள்ளணும், அவர் சுகிக்கணும் என்பதுதான் நம்முடைய செயல்பாடுகளை. நாம் எச்செயல் செய்தால் பகவான் சுகிப்பார் என்பதை உணர்ந்து நாம் அத்தகைய செயல்களில் நாம ஈடுபட வேண்டும். so in other words, any living entity who lives only to satisfy Lord is a demigod. அதாவது தேவர்கள், என் தேவன் என்று யாரை சொல்ல முடியும்னாக்கா, இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு உயிர் வாழி பகவானை பாத்தீங்கன்னாக்கா திருப்திக் கொள்வதற்காக மட்டுமே அவன் செயல்படுகின்றான் என்றால் அத்தகையவன் தேவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. The demigods were further informed that Ananta, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனந்தன் என்பது யாரு? சேஷன் இல்லையா? The plenary portion of முதன்மை விரிவங்கம் who is maintaining the universal planets. இந்த பிரபஞ்சத்தை எல்லாமே அவர் எங்கே தங்கின்றிருக்கார்? அவர் அதாவது 1000 தலைகளுடைய அந்த ஆதிசேஷன் அவர் தலை மேல, அந்த ஹூட்ஸ் ஆஃப் அந்த நாகத்தின் தலை மேல அநேக அண்டங்களை அவர் கீழே பதால லோகத்திற்கு கீழே இல்லையா ஒவ்வொன்றுமே நம்ம எல்லா அண்டங்களையும் தாங்கின்றிருக்கார். would also அப்படின்னா அவர் அவ்வளவு ஆற்றலை பெற்றவர் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். would also appear on the earth before Lord Krishna's appearance. அதாவது பகவான் அவதரிக்கிறதுக்கு முன்னாடி அவரும் அவதரிப்பார். So they were also informed that external potency of Vishnu, that is Maya, அதாவது பகவானுடைய மாயா சக்தி, with whom all conditioned souls are enamored, would also appear by the order of Supreme Lord just to execute this purpose இல்லையா? மாயையினுடைய இதுல இருந்து பிறக்கக்கூடிய பிற உயிர்வாழிகள், அதாவது கட்டுண்ட உயிர்வாழிகளும் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிப்பார்கள். எதற்காக என்றால் பகவானுடைய செயலை பூர்த்தி செய்வதற்காக. அவர் அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன? அதர்மத்தை அழிப்பது இல்லையா? மேலும் பக்தர்களை ரட்சிப்பது, மேலும் தர்மத்தை நிலைநிறுத்துவது. இந்த 3 செயல்களுக்காக இவர்கள் எல்லாம் அவதரிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ், நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இனிய வார்த்தைகளால் எல்லா தேவர்களையும் பூமி தேவியையும் சமாதானப்படுத்தி அவர்களுக்கான கட்டளைகளை பிறப்பித்து விட்டு பிரஜாபதிகளின் தந்தையான பிரம்மன் பௌதிக பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்தை மீண்டும் சென்றடைந்தார். யதுகுலத்தின் தலைவனான சூரசேன மன்னன் மதுரா என்னும் பிரதேசத்தையும் சூரசேனா என்ற பகுதியையும் ஆண்டு வந்தான். மன்னன் சூரசேனன் ஆட்சி புரிந்ததால் மதுரா எல்லா யதுகுல அரசர்களின் தலைநகராக விளங்கியது. யதுகுல அரசர்கள் மதுராவை தலைநகராக கொண்டதற்கு மற்றொரு காரணம், அவர்கள் தெய்வ பக்தி மிகுந்தவர்கள் ஆதலால் பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகையில் உறைவது போல் மதுராவிலும் வசிக்கிறார் என்பதை அறிந்திருந்தார்கள். சூரசேன மன்னனின் மகனான வசுதேவர் தேவகியை மணம் செய்தவுடன் தன் புது மனைவியுடன் ரதத்தில் தன் இல்லத்திற்கு சென்று கொண்டிருந்தார். தேவகியின் தந்தையான தேவகர் தன் மகளிடம் மிகுந்த பிரியம் வைத்திருந்தமையால் அவளுக்கு மிகுதியான சீர்களை தந்திருந்தார். தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட 100கணக்கான ரதங்களை கொடுத்திருந்தார். அப்போது உக்ரசேனனின் மகனான கம்சன் தன் சகோதரியான தேவகியை மகிழ்விக்கும் பொருட்டு வசுதேவரின் ரதத்தை தானே ஓட்டி சென்றார். வேத நாகரிக வழக்கப்படி ஒரு பெண்ணுக்கு திருமணமானவுடன் பெண்ணின் தமையன் அவளையும் அவளின் கணவனையும் அவர்களின் வீட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும். புதிதாக மணமான பெண் தன் பெற்றோரின் வீட்டை பிரிந்து செல்லும் போது அதிகமாக மன வருத்தம் அடைவாள். ஆகையால் அவளின் சமாதானத்திற்காக அவளது தமையன் அவளுடன் கணவனின் வீடு வரை சென்று வருவது வழக்கம். தேவகர் அளித்த வரிசைகளான பொன் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட 400 யானைகள், 15,000 அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், 18,000 ரதங்கள், அவர் தன் மகளுடன் 200 அழகிய பெண்களையும் அனுப்பி வைத்தார். இந்தியாவில் சத்திரிய திருமண வழக்கப்படி ஒரு சத்திரியனுக்கு திருமணமாகும் போது மணப்பெண்ணின் தோழியரான சில இளம் பெண்களும் மணமகனின் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார்கள். மணமகளான ராணியுடன் அனுப்பப்பட்ட பெண்கள் அவளின் தாசிகள் என அழைக்கப்பட்டார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் ராணியின் தோழியர்களாகவே இருந்தார்கள். இந்த பழக்கம் தொன்று தொட்டு இருந்து வந்தது.
5000 ஆண்டுகளுக்கு முன்பு கிருஷ்ணர் தோன்றிய போதும் இருந்தது. இவ்வாறாக வசுதேவர் தன் மனைவியுடன் 200 அழகிய பெண்களையும் வீட்டிற்கு கொண்டு வந்தார். மணமகளும் மணமகனும் ரதத்தில் சென்றபோது அந்த நன்னேரத்தை குறிக்கும் வகையில் பல வகையான வாத்தியங்கள் இசைக்கப்பட்டன. சங்குகள், தாரைகள், தப்பட்டைகள் முழங்கின. அவை ஒன்று சேர்ந்து இனிய ஒலியை இசைத்தன. ஊர்வலம் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. கம்சன் ரதத்தை நடத்தி சென்று கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று ஆகாயத்தில் ஒரு குரல் எழுந்து கம்சனை நோக்கி இவ்வாறு கூறியது: கம்சா, நீ ஒரு முட்டாள். உன் சகோதரிக்கும் அவளின் கணவனுக்கும் நீ தேரோட்டி செல்கிறாய். ஆனால் இந்த உன் தங்கையின் 8வது குழந்தை உன்னை கொல்லும் என்பதை நீ அறிய மாட்டாய். ஹரே கிருஷ்ணன். வாசிக்கிறோம். ஹரே கிருஷ்ணன். ஒரு நிமிஷம் இருங்க, இது முடிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இவ்வாறு பிரம்மர் வந்து அதாவது பகவான் என்ன சொன்னார் அப்படிங்கறது எல்லாமே அங்கிருந்த தேவர்களுக்கு எடுத்துரைத்து, அதுக்கப்புறம் வந்து அதாவது அன்பான வார்த்தைகள் சொல்லி அவரும் வந்து இந்த அவருடைய பிரம்மலோகத்திற்கு திரும்பி செல்கின்றார். மேலும் எதுகுல அதாவது பாத்தீங்க எது வம்சத்தினர்லயே சூரசேனர், அதாவது வசுதேவருடைய தந்தை சூரசேனர், அதே மாதிரி தேவகியுடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது தேவகா, அதுக்கப்புறம் வந்து இவனுடைய கம்சன் தேவகா, அதுக்கப்புறம் வந்து கம்சருடைய தந்தை வந்து உக்ரசேனன். சோ இந்த மாதிரி எதுகுலத்தினுடைய தலைநகராக இருந்தது எதுனாக்கா மதுரா. சோ அது வந்து எது போஜா இந்த எல்லாமே வந்து மற்றும் அங்ககா அப்படிங்கிற 3 இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வம்சத்தின் கீழே ஒருத்தருடைய சூப்பர் அதாவது பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சிற்றரசர்கள், பேரரசர்கள் அப்படின்னு நம்ம கூட வந்து தமிழ்ல வந்து படிச்சிருக்கோம் இலக்கியத்துல இல்லையா. சோழ அரசு, பாண்டிய அரசு, அதுக்கப்புறம் சேர அரசு, இந்த மாதிரி வந்து 3 விதமான நிலைகள் நம்ம தமிழ்நாட்டிலேயே படிச்சிருக்கோம். ஆனா இந்த சோழ, சேர, பாண்டியன் இருக்கிறதுல பாண்டியன் வந்து அதாவது சூப்பர், அதுக்கு கீழே வந்து சிறுநில மன்னர்கள் எல்லாருமே ஆண்டு வந்தார்கள். அது போல இந்த 3 வம்சத்தினரும் சேர்ந்து எது வம்சம் தான் ஆண்டு வந்தது. தே ஆர் சுப்பீரியர் அப்படிங்கறதும் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. as well as அதாவது வசுதேவருடைய தந்தை சூரசேனன். So on account of the ruling king Surasena, Mathura became the capital city of all the kings of Yadus. எதுகுலத்திற்கு வந்து அதாவது தலைநகர் எதுன்னா மதுரா நகரம். Mathura was also made the capital of king of Yadus because Vedus are very pious, அதாவது தெய்வீகமான அதாவது வம்சத்தை சேர்ந்தவர்கள். நியூ தட் இந்த இடத்துலதான் பகவான் பிறக்க போகின்றார், அதாவது மேலும் துவாரகையில மாத்திரம் கிடையாது இந்த இடத்துலயும் வாழப் போகின்றார் என்பது அவர்களுக்கு நன்னா தெரியும். வசுதேவரும் வந்து அதாவது சன் ஆஃப் சூரசேனா வந்து தேவகியை மணந்து கொண்டு இந்த சம்பிரதாயங்கள் இப்ப கூட உண்டு இல்லையா. திருமணம் முடிந்த பிறகு பெண்ணை வந்து நம்ம வந்து அதாவது அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு நம்ம அனுப்பும் பொழுது அந்த பெண்ணுடைய தமையன் வந்து கண்டிப்பாக சென்று வருவார்கள். சோ தங்கையையோ அக்காவையோ அழைச்சிட்டு போய் அந்த வீட்டுல வந்து விட்டு, ஏன்னா கம்ஃபர்ட்னஸ் இத்தனை ஆண்டு காலம் நம்ம வீட்டுல வாழ்ந்த பெண் வந்து ஒரு புதிய ஒரு இடத்திற்கு போகும் பொழுது அந்த அதாவது தாய் வீட்டை பிரிகின்றோம் என்ற ஒரு கவலை இல்லையா, வருத்தம், மேலும் அந்த புதிய இடம் எப்படி இருக்குமோ என்ற வருத்தம், இது எல்லாமே இருக்கக்கூடிய சடங்குகள் தான் இல்லையா. சோ அந்த பயம் என்பது இருக்கும் புதியதாக திருமணமானவர்களுக்கு. அதேதான் வந்து அந்த சடங்கை தான் இந்த இடத்துல வந்து விவரிக்கப்பட்டிருக்கு. சோ கம்சனும் வந்து என்ன செய்கின்றான், அந்த ரதத்தை வந்து ஓட்டிக்கொண்டு சோ அதாவது தங்கையையும் தங்கையினுடைய கணவரையும் வந்து இட்டு செல்கின்றான். சோ இந்த டௌரி எவ்வளவு டௌரி கொடுத்திருக்காங்கன்றது பாக்குறோம். சோ அதாவது ஒரு அரசகுமாரியினுடைய மணந்தால் எத்தனை டௌரி, அதாவது 400 யானைகள், அதாவது தங்க இதெல்லாமே ஆபரணங்கள் அணிந்த யானைகள், அதே மாதிரி வந்து 15,000 குதிரைகள், 1800 அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாரியட்ஸ் அப்படின்னாக்கா அதாவது இது என்னது ரதங்கள், இது எல்லாமே 200 அதாவது பெண்கள், அதாவது பாத்தீங்கன்னா அழகான பெண்கள், இவங்க எல்லாமே ராணிக்கு தோழியாக இருப்பவர்கள். சோ அந்த மாதிரி இவங்க எல்லாருமே வந்து அனுப்பி வைக்கிறார். சோ இவ்வளவு பெரிய டௌரி வந்து தேவகியுடைய தந்தை தேவகா வந்து கொடுக்கிறாரு. சோ இந்த வழக்கம் உண்டு. சோ அதனால போகும்பொழுது தாரை தப்பட்டைகள் எல்லாமே மேலதாளங்களோட வந்து அந்த இசை வந்து ரொம்பவே அற்புதமாக இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. அவ்வாறு இருக்கும் பொழுது அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது வான்வெளியில் வந்து ஒரு அசுரிரி வந்து கேட்கின்றது.
சோ கம்சா நீ ஒரு முட்டாள் இல்லையா, நீ வந்து உன்னோட தங்கை மற்றும் தங்கை கணவரை வந்து நீ வந்து ரதம் ஓட்டிக்கொண்டு அழைத்து செல்கின்றாய். ஆனா உனக்கு தெரியாது அவருடைய 8வது குழந்தை உன்னை வந்து கண்டிப்பாக கொல்ல போகின்றான் என்று அப்படிங்கிற ஒரு அசரீரி வந்து எடுத்துரைக்கின்றது. எஸ் மல்லிகா மத்தாஜி நீங்க வாசிங்க. வேற யார்கிட்டயாவது இருக்க தமிழ் புக்கு? இல்ல சரி மல்லிகா மத்தாஜி இந்த ஒரு பேராகிராஃப் வாசிங்க, இன்னைக்கு இதோட நிறுத்திக்கலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கம்சன் போஜ வம்சத்தை சேர்ந்த உக்ரசேனனின் மகன். போஜ வம்சத்து அரசர்களில் எல்லாம் மிகவும் கொடிய அசுரத்தன்மை உள்ளவன் கம்சன் என்று கூறப்படுகிறது. ஆகாயத்திலிருந்து வந்த இந்த எச்சரிக்கை கேட்ட மாத்திரத்தில் கம்சன் தேவகியின் தலைமுடியை பிடித்து இழுத்து வாளால் அவளை கொல்ல முனைந்தான். கம்சனின் செய்கையை கண்டு திடுக்கிட்ட வசுதேவர் கொடியவனும் வெட்கம் கட்டவனுமான தன் மைத்துனனை சமாதானம் செய்யும் பொருட்டு மிகவும் வினயமாக இவ்வாறு பேசினார். என் அன்பிற்குரிய மைத்துனனான கம்சனே, நீ போஜ வம்சத்தின் அரசர்களுள் மிக புகழ் வாய்ந்தவன். நீ சிறந்த வீரன், வலிமை மிக்க மன்னன் என்பதை மக்கள் அறிவார்கள். ஒரு பெண்ணை, அதுவும் உன் தங்கையை, அவளின் திருமண நாளான இந்த நன்னாளில் கொலை செய்ய துணியும் அளவிற்கு என் கோபப்படுகிறாய். மரணத்தை கண்டு நீ ஏன் அஞ்சுகிறாய்? மரணம் உன் ஜென்மத்துடனேயே பிறந்து விட்டது. நீ பிறந்த அன்றிலிருந்தே மரணமடைய துவங்கிவிட்டாய். உன் வயது 25 இருந்தால் நீ 25 ஆண்டுகள் மடிந்திருக்கிறாய். ஒவ்வொரு கணமும் நீ மடிகிறாய். எனவே மரணத்துக்கு நீ ஏன் இவ்வளவு அஞ்ச வேண்டும்? இறுதியில் மரணம் தவிர்க்க முடியாதது. நீ இன்றோ இன்னும் 100 ஆண்டுகளிலோ மரணம் அடையலாம். மரணத்தினின்று தப்பிக்க முடியாது. மரணத்துக்காக ஏன் இவ்வளவு பயப்பட வேண்டும்? உண்மையில் மரணம் என்றால் இப்போதைய உடல் அழிவது என்பதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் இருக்கு மாதாஜி, படிக்கவா மாதாஜி? ஆமா, இது என்ன அந்த பேராகிராஃப் முடியல. ஓகே. இந்த உடல் செயல்படுவது நின்று பௌதீக இயற்கையின் 5 பூதங்களோடு கலக்கும் போது உடலில் உள்ள உயிராத்மா தன் செயல்களின் விளைவிற்கேற்ப வேறொரு உடலை ஏற்கிறான். இது ஒருவன் நடக்கும் போதே முதலில் ஒரு காலை முன்வைத்து அது தரையில் நன்றாக பதிந்துள்ளது என்று உறுதியடைந்த பின் மற்றொரு காலை தூக்குவது போலாகும். இவ்வாறாக ஒன்றன் பின் ஒன்றாய் உடல் மாற்றமடைந்து ஆத்மா இடம் மாறுகிறது. செடி புழு எவ்வளவு கவனமாக ஒரு குச்சியிலிருந்து மற்றொன்றிற்கு செல்கிறது பார். அது போலவே உயிர்வாழி மேல் அதிகாரிகள் அவனது அடுத்த உடலை பற்றி முடிவெடுத்தவுடன் அடுத்த உடலுக்கு இடம் மாறுகிறான். ஜட உலகில் கட்டுப்பட்டு இருக்கும் காலம் வரை அவன் ஒன்றன் பின் ஒன்றாக ஜட உடல்களை எடுக்க வேண்டியதாகிறது. அவனது அடுத்த உடல் இயற்கையின் விதிகளின்படி வாழ்வில் அவன் இயற்றிய செயல்களின் விளைவுகளை பொறுத்து அமைகிறது. இந்த உடம்பானது இருக்கும். தமிழுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த உடம்பானது நாம் கனவில் எப்போதும் காணும் பலவித உடம்புகளில் ஒன்று. நம்முடைய தூக்க கனவில் நாம் நம்முடைய மன கற்பனைக்கேற்ப உடம்புகளை உருவாக்கி கொள்கிறோம். நாம் பொன்னை பார்த்து இருக்கிறோம், நாம் மலையையும் பார்த்து இருக்கிறோம். எனவே கனவில் இந்த இரு விஷயங்களையும் சேர்த்து பொன்மலையை பார்க்கலாம். சில சமயம் கனவில் நாம் வானத்தில் பறக்கக்கூடிய உடம்பை பெற்றுள்ளதாக காண்கிறோம். அந்த நேரத்தில் நாம் நம்முடைய இப்போதைய உடம்பு முழுவதையும் மறந்து விடுகிறோம். அது போலவே இந்த உடம்புகள் மாறுகின்றன. உங்களுக்கு ஒரு உடம்பு இருக்கும்போது நீங்கள் கடந்து போன உடம்பை மறந்து விடுகிறீர்கள். கனவில் நாம் பல புதுவிதமான உடம்புகளோடு தொடர்பு கொள்கிறோம். ஆனால் விழித்திருக்கும் போது அந்த உடம்புகளை எல்லாம் மறந்து விடுகிறோம். உண்மையில் இந்த ஜட உடல்கள் எல்லாம் நம் மன நடவடிக்கைகளால் ஏற்படவே ஆகும். ஆனால் தற்போது நம்முடைய கடந்த கால உடல்களை நினைவு கூறுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாங்கிய தத்துவத்துல சில பகுதியை நம்ம இந்த இடத்துல பார்க்கின்றோம் இல்லையா? சோ வசுதேவர் சொல்றார், அவனுக்கு கோபம் வருது. சோ அவனுடைய நிலையை பற்றியும் எடுத்துரைக்கின்றார். சோ அதாவது கம்சன் வந்து ஒரு மாவீரன் கூட. அவன் வந்து இஸ் a கிரேட் வாரியர் இல்லையா? சோ வலிமை மிக்க ஒரு மாவீரன் கூட. அதனால போஜ டைனாஸ்டியே வந்து அவன் கீழே தான் வந்து ஆளுகின்றது என்பதையும் வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துரை. கம்சா வாஸ் த டிமானிக் ஆஃப் ஆல் த, அதாவது அவன் அசுரத்தன்மை எல்லா போஜ அரசர்களை விட இவன் வந்து மிகவும் மோசமான. இம்மீடியட்லி ஆஃப்டர் ஹியரிங் அந்த ப்ரொஃபஸி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அசுரீரி வந்து ஆகாயத்துல கேட்ட பிறகு தேவகியை வந்து பிடிச்சிடுறான். அவன் வந்து அவனுடைய கையில் இருந்த வாளை வந்து ஏந்தி அவளை கொல்லணும்னு நினைக்கிறான்.
வசுதேவர் வந்து ரொம்பவுமே ஆச்சரியப்படுகிறார் கம்சனுடைய இந்த செயலை கண்டு இல்லையா. இன் ஆர்டர் டு பேசிஃபை த குரூயல், அவனுடைய கொடூரமான மனதை வந்து அவனுக்கு, அதாவது அவனை வந்து சமாதானப்படுத்தணுன்றதுக்காக மேலும் வந்து அவர் பேச ஆரம்பிக்கின்றார். வித் கிரேட் ரீசன் அண்ட் எவிடன்ஸ் இல்லையா, காரணமும் மற்றும் அதற்கான ஆதாரங்களையும் கொண்டு இந்த இடத்துல வந்து வசுதேவர் வந்து பேச ஆரம்பிக்கின்றார். ஸோ யூ ஆர் த மோஸ்ட் ஃபேமஸ் கிங், பாத்தீங்கன்னா நீயே புகழ்பெற்ற அரசன் போஜ வம்சத்துல. ஸோ மேலும் ஒரு கிரேட் வாரியர் கூட இல்லையா, ஒரு வீரனும் கூட மற்றும் வந்து வலிமை மிக்கவனும் கூட. நீ எதற்காக சோ இன்ஃபீரியேட்டட், எதற்காக இவ்வளவு கோபப்படுகின்றாய்? ஸோ நீ ஹேவ் டு ப்ரிப்பேர் டு கில், அதாவது உன்னுடைய சொந்த தங்கையே நீ கொல்வதற்கு வந்து நீ துணிந்து விட்டாய் இல்லையா, அதுவும் அவளுக்கு வந்து திருமணமான நாளிலே. why you should be so much afraid of death இல்லையா, மரணத்தை கண்டு நீ ஏன் இவ்வளவு பயப்பட வேண்டும்? பிறக்கும் பொழுதே மரணம் என்பது நிச்சயம் இல்லையா, எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் பொழுது மரணத்தை வந்து நாம கண்டிப்பாக எதிர்கொள்ள வேண்டும் இல்லையா. சோ மரணத்தை நம்ம தவிர்க்க முடியாது, காலங்கள் மட்டும்தான் வந்து நம்ம மாறுமே ஒழிய மரணத்தை என்றைக்குமே நாம தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு நாளும் வந்து நாம வந்து இந்த மரணத்தை பற்றி நாம வந்து பார்க்கிறோம். ஸோ வி ஆர் ஆல் ஓல்டு இல்லையா, இப்ப 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் 70 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னா ஆல்ரெடி நம்ம அத்தனை ஆண்டுகள் வந்து ஒரு நாளும் நித்திரையிலிருந்து எழும்பொழுது எழுந்தால் நம்ம வந்து ஜீவன் வந்து இருக்கின்றது என்று பொருள், இல்லை என்றால் இந்த ஜீவன் வந்து இந்த உடலை விட்டு சென்றிருக்கின்றது என்று பொருள். ஸோ அதனால இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும்பொழுது மரணத்தை நீ தவிர்க்கவே முடியாது. அதனால வந்து the death means annihilation of the present body. மரணம் என்றால் இந்த ஸ்தூல உடலுடைய அழிவுதான். சூக்ஷ்மம் மற்றும் வந்து அந்த ஆன்மாவுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. சூக்ஷ்மத்தையும் நாம வந்து கண்டிப்பாக விடணும் இல்லையா, அப்பதான் நமக்கு முக்தி கிடைக்கும். ஸோ வி cannot avoid death, அதாவது மரணத்தை நீ வந்து கண்டிப்பாக வந்து விலக்க முடியாது. why you should be so much afraid இல்லையா, ஏன் இவ்வளவு பயப்படுற? as soon as the present body stops functioning, இந்த உடல் வந்து செயலற்று போகிவிட்டால் நம்ம வந்து இது என்ன ஆகின்றது, இந்த உடல் இந்த பஞ்சமகாபூதங்களோட இணைந்து விடுகின்றது இல்லையா. சூல உடல் வந்து மண்ணுக்கு சென்று அது வந்து டீகம்போஸ் ஆயிடுறது இல்லையா. ஸோ லிவிங் என்டிட்டி வித்தின் த பாடி அக்செப்ட்ஸ் அனதர் பாடி. இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆன்மா அதன் மேல இருக்கக்கூடிய, அதாவது விடுதலை ஆகவில்லை என்றால் சூக்ஷ்ம உடலும் அதை அதாவது பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிட்டு தான் இருக்கும். அது வேறு ஒரு உடலை வந்து ஏற்பதற்கு தயாராகின்றது. ஸோ அதனால சிச்சுவேட்டட். ஸோ வென் ஹீஸ், ஒரு மனிதன் நம்ம நடக்கும் பொழுது ஒரு காலை எடுத்து முன்ன வைத்து இல்லையா, ஒரு அடியா எடுத்து முன்ன வைக்கிறோம். ஸோ ஒரு அடி வந்து எடுத்து முன்ன வைக்கிறதுக்கான காரணம் ஆல்ரெடி நாம எடுத்து வச்ச அந்த அடி வந்து ஸ்திரமானதாக நமக்கு, அதாவது நம்மளால சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் நம்ம இன்னொரு அடி எடுத்து வைப்போம். ஆனா எடுத்து வச்ச அடியே நமக்கு வந்து ஸ்திரமான ஒரு நிலையில் இல்லை என்றால் இன்னொரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு நாம தயங்குவோம் இல்லையா. அதை போன்றதுதான். ஸோ இந்த உடலை ஏற்ற பிறகு வேறு ஒரு உடலை வந்து இந்த ஆன்மா வந்து கண்டிப்பாக ஏற்கின்றது. ஸோ ஆனால் இன் தட் வே அண்ட் ஒன் ஆஃப்டர் அனதர் த பாடிஸ் சேஞ்சஸ் இல்லையா. மேலும் வந்து இந்த உடலிலிருந்து வேறு ஒரு உடலுக்கு வந்து இந்த ஆத்மா வந்து குடிக்கொள்கின்றது. ஸோ ஹவு த பிளான்ட் வார்ம்ஸ் சேஞ்ச் ஃப்ரம் ஒன் டிக் இல்லையா, அதாவது இந்த கம்பளி பூச்சி இல்லை ஏதோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிளையிலிருந்து அதுல இருந்து இன்னொரு கிளை வந்து மாறிண்டே இருக்கும் இல்லையா. அதே போலதான் வந்து இந்த உடலை விட்டு வேறு ஒரு உடலை வந்து இந்த ஆன்மா வந்து ஏற்கின்றது. as long as living entity is conditioned within this material இல்லையா, எது வரைக்கும் நாம கட்டுண்ட நிலையில் இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம இந்த பௌதிக உடல்களை ஏற்கத்தான் வேண்டும். ஸோ நெக்ஸ்ட் பர்டிகுலர் பாடி இஸ் ஆஃபர்ட் இல்லையா. அடுத்த நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய அந்த உடல் எதனாலானது, நாம் ஆற்றிருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நமக்கு கிடைக்க பெறுகின்றது. the body is exactly like one of the bodies which we always see in the dreams இல்லையா. தனித்தனியா பார்க்கும்பொழுது காம்பினேஷன்லயும் பார்க்கணும். ஒரு மலையை பார்க்கிறோம், தங்கத்தை பார்க்கின்றோம். அப்ப கனவுல வந்து நமக்கு தங்கமே தனியா கூட தெரியலாம், இல்லை மலையும் தனியா தெரியலாம், இல்லைன்னா தங்க மலையா கூட நமக்கு தெரியலாம் இல்லையா. நம்ம மனசுல எதெல்லாம் ஆழமா பதிஞ்சிருக்கோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம வந்து இந்த நித்திரையில வந்து நமக்கு வரக்கூடிய அந்த கனவு இல்லையா. we have seen gold, தங்கத்தையும் பார்த்திருக்கோம், அதே மாதிரி மலையே பார்த்திருக்கோம். ஆனா நம்ம கனவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்க மலை தோன்றும். என்ன காம்பினேஷன் இல்லையா. சம்டைம்ஸ் இன் ட்ரீம்ஸ் we have see the body which is flying, மேல வந்து பறக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. at that time we completely forget our present morning. அதாவது நம்ம கனவுல நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளால வந்து உணர முடியுது. அப்ப நம்ம உடலை பற்றி நமக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. சிமிலர்லி அதே மாதிரிதான் வந்து வெவ்வேறு உடல்களை வந்து இந்த ஜீவன் வந்து தாங்கி செல்கின்றது. ஸோ யூ ஷுட் ஃபர்கெட் அபவுட், எவ்வாறு கனவு இருக்கும்போது கனவு மட்டும்தான் ஞாபகம் இருக்கும், நம்முடைய சுயமான இந்த உடலை பற்றி நமக்கு எந்த ஞாபகமும் இருக்காது. அதே போன்றுதான்
ஓருடலை விட்டு சென்ற இந்த உயிர் வாழி வேறொரு உடலை ஏற்கும் போது அந்த ஸ்தூல உடலில் என்ன நிகழ்கின்றது என்பதை மட்டும்தான் அது நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். ஆல்ரெடி இந்த பழைய உடல்ல இருந்த எதுவுமே அவனுக்கு வந்து ஞாபகம் இருக்காது. அது ஒரு கனவு போன்றதுதான். So when we are awake, we forget them all. இல்லையா? நித்திரையிலிருந்து எழுந்தது போலதான். And actually these bodies are the creations of mental activities. இல்லையா? இந்த உடல்கள் எல்லாமே வந்து எதனால் ஆனது? நம்முடைய பௌதீக செயல்களால் ஆனது. நம்ம ஆற்றக்கூடிய கர்மம் எதன் அடிப்படையில்? இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கு அடிப்படையில். அதற்கேற்றவாறுதான் நம்ம அதாவது பாத்தீங்கன்னா ஒரு உடலை வந்து ஏற்கின்றோம். அட் த பிரசன்ட் மொமெண்ட் we do not recollect our past bodies. இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல நம்ம போன ஜென்மத்துல என்னவா இருந்தோன்றது நம்மளால ஞாபகம் வர முடியுமா? கண்டிப்பா வராது. இல்லையா? சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன், பாஸ்ட் பாடிஸ் வரைக்கும். ஸோ மிச்சம் இருக்கிறது நம்ம அடுத்த வாரம் புதன்கிழமை பார்க்கலாம். ஸோ எவ்ரி வெட்னஸ்டே நம்ம வந்து கிருஷ்ணா புக் ரீடிங் வந்து பண்ணலாம். ஸோ நான் அதுக்கான போஸ்டரும் வந்து போட சொல்றேன். நான் எல்லாருமே கலந்துக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.